ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தட்டைப்பயிர் கடையில் தான் செய்ய போகிறோம். தட்டைப்பயிரை வறுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 5-6 விசில் வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துகிட்டு தாளிச்சுக்கலாம். தட்டைப்பயிர் வேக வச்சு எடுத்து மண் சட்டியில் போட்டாச்சு. கடையிலான்னு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வரமல்லி, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம், வரமிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து மண் சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை பருப்பு மத்தை வச்சு கடைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா கடைஞ்சாச்சு. மாங்காய் இருக்கிற தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்து முறைப்படி நம்ம பருப்பு கடையல் செஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.